Good morning, Chincho. Chincho? Chincho? Good morning. Good morning. Good morning. Good morning. Good morning. Dave, bye. ಪೆನ್ಗಳಿಲ್ಲ. ಅಲ್ಲೆಲ್ಲರೂ ಇರಬೇಕು. ಓಕೆ, हेयर बैंड तक वो क्या कर रहे हो भैया? हेयर बैंड யப்பா, என்னடா பண்ற? ஹோட்டல் தான் பண்றடி நீ? ஓடு ஹேர் பேண்ட் தக்க போயிடுச்சு. எல்லாமே நான் தான் பண்ணணும். நீ என்ன பண்ற? இதுவுமே எடுத்துக்க முடியாதனால நான் தான் பண்ணணுமா? ஒரு ஐட்டம் பண்றதுக்கு இவ்ளோ பாத்திரம். ಒಂದ್ ಸ್ವಲ್ಪ ಅದಕ್ಕೆ ತಿರ್ಗೋ ಏನ್ರಿ ಚಿಂಟು? ಅವ್ರು ಗೊತ್ತು ನೀನ್ ಹಾಕದ ತಿನ್ನಲ್ಲ ಅಂತ ನಾನು ಹಾಕಿರೋ ತಿಂತಾರದು. புடி. ಅಷ್ಟ ತಿಳ್ಕೊ. என்ன சமையல் இன்னைக்கு? ಲೆಮನ್ ಚಿಕನ್ ಅಂಡ್ ಚಿಕನ್ ಬಿರಿಯಾನಿ. ಹೆಂಗೆ? அவ்வளவுதானா? ಸಾಕಷ್ಟೇ. ಮಿಕ್ಕಿದ್ದು ಇದೆಲ್ಲ ನೀ ಮಾಡು. ಇದು ಯಾರು? ಚಿಂಟು ತಿನ್ನು ಈಗ. என்னடி வேணும் ಚಿಂಟು? ಇಡಿಯಮ್ಮ ಇಡಿಯಮ್ಮ ಇಡೀ ಎಣ್ಣೆಗೆ ಬಿಟ್ರೆ ಬರುತ್ತಾ ಅಂತ ಇವಾಗ ಚೆಕ್ ಮಾಡ್ತಾ ಇದೀನಿ. ஒரு அங்கே அப்படி தம்ப்நெயில் எடுத்துக்குவேன். இங்க திரும்படா, ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன் தம்ப்நெயிலுக்கு. டேய் உன் மூஞ்சி தெரியல. ಕೊಡಿ, ಜಿಂಜರ್ ಗಾರ್ಲಿಕ್ ಪೇಸ್ಟ್ ಎಲ್ಲ ರೆಡಿ பண்ணித்தரேன். ಸಾಕಲ್ವಾ? ಚಿಂಟಕಳ್ಸಿತಾ? ಬೇಬಿ ಮಾಜಿ எடுத்துட்டு வந்திருக்கேன் அவளை. ಚಿಂಟು ಚಿಂಟು ಬಾ.
ಫ್ರೆಶ್ ಆಯ್ತಾ ಚಿಂಚು? ಫ್ರೆಶ್ ಆಯ್ತು ಅಡಿ. ಆಲು ಮಂಜು ವಿಡಿಯೋ ಮಾಡಿ. ಬೆಂಕಿ ಬಣ್ಣ ಆಯ್ತಾ? ಬೆಂಕಿ ಬಣ್ಣ ನಾ ಅಡುಗೆ ಮಾಡೋಕ್ಕೆಲ್ಲ ಬರುತ್ತೆ. ನಾನು ಮಾಡೋದು ನೀವು ಬರಬೇಕಾ? ಶಾಪಿಂಗ್ಗೆ ಬರೋದು. நான் வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன். டி வந்து உள்ள பிரியாணி பண்ணிக்கிட்டு இருக்கா. ஸோ குளிச்சுட்டு வந்துட்டேன். ஈவினிங் குளிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். ஸோ இப்போவே வந்து குளிச்சுட்டேன். இப்போ ஃபேஸ்க்கெல்லாம் க்ரீம் எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு டி என்ன பண்ணுறேன் அப்படின்னு காட்டுறேன். தலை வந்து இன்னும் காயில் அதுக்காக தான் வந்து இப்படி கட்டியிருக்கேன். சாப்பிடும்போது உங்களுக்கு காட்ட டி என்னென்ன சமைச்சிருக்கா அப்படின்னு. अब ऑफ करो भैया, ऑफ करो. என்னடி சாப்பிட்ற? ಲೆಮನ್ ಚಿಕನ್ ನಾ ಮಾಡಿದ ಬಿರಿಯಾನಿ. இப்போ டைம் என்ன தெரியுமா? 3:30. மார்னிங் 11:30 சமைச்சா இப்போதான் முடிஞ்சிடுச்சு. ನೀನು ಮಾಡಿಕೊಟ್ಟಿದ್ದೆ ದೊಡ್ಡ ತಪ್ಪಾಯ್ತು. ಒಳಡೆ எப்படி இருக்குடி? ಲೆಮನ್ ಚಿಕನ್ ಹಸಿ ಕೈ ಇದು ಬಿರಿಯಾನಿ ಮಾತ್ರ ಚೆನ್ನಾಗೈತೆ. ಬಿಟ್ಟರ್ ಫೀಲಿಂಗ್ ಬಂದಿರುತ್ತಾ ಲೆಮನ್ ಚಿಕನ್. ಇದು ರೈಸ್ ತಿಂದ್ರೆ ಲೈಟಾಗಿ ತಪ್ಪೆ, ಪೀಸ್ ಎಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಮಾಡ್ಕೊತಿದ್ರೆ ಚಂದ. ಓಕೆ ಫೈನ್, ಸಾಪಿಟ್ರೆ ಇಪ್ಪೋ ಬಾ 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 ಕರೆಕ್ಟ್ ಹೋರ ಇಪ್ಪೋ. ಇದು ನಿನ್ನ ಬಟ್ಟೆ ಥರ ಇದೆ. ಅಲ್ಲಿ